Hi, hello, welcome back to AravisFam. நாம் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோவில்பட்டிக்கு பக்கத்தில் இருக்கிற விஜயபுரியில் தான் இருக்கோம். ரங்கசாமி அப்படின்றவர் வந்து முதல்ல விஜயபுரியில் கோழி பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் டைமாக நான் ஒரு கோழி பண்ணைக்கு வந்திருக்கிறேன். பிராய்லர் கோழி வளர்ப்பு எப்படின்னு நான் கற்றுக்க போகிறேன். நீங்களும் என் கூட சேர்ந்து கற்றுப்பீங்கன்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பக்கத்தில் இருக்க கோழி வந்து இந்த பண்ணைக்கு வந்து இன்னியோட 26 நாள் ஆகுது. பண்ணைக்கு வரப்போ வெறும் 45 கிராமில் வருமா. 45 கிராமில் வர இந்த கோழி 40 நாளில் 2.5 கிலோவாக மாறுது. அதாவது 2லேருந்து 2.5 கிலோவாக மாற்றி அனுப்புகிறாங்க. சுகுனாச்சிக்கன் கம்பெனிக்காரங்க தான் வந்து கோழி குஞ்சு வந்து இங்கே வந்து இறக்குறாங்க. அதோட தீவனத்துலேருந்து மருந்துலேருந்து எல்லாமே அவங்களே வந்து ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. பண்ணையில் இவங்களுக்கு என்ன வேலை அப்படின்னா இதை வந்து பராமரிக்கிறதும் இதை வளர்த்து தரது மட்டும் தான் இவங்களோட வேலை. தீவனம் எல்லாமே அவங்க பார்த்துக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து வேலைப்பாடு மட்டும் இவங்களது. இந்த வேலையெல்லாம் செஞ்சு இந்த கோழியை இவ்வளோ வளர்த்ததுக்கப்புறமா இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் 1 கிலோவுக்கு 8 ரூபாய். மொத்தத்துக்கு இந்த கோழி வந்து வந்த புதுசுலேருந்து வெளியில் கிளம்புற வரைக்குமா மொத்தம் இறை வந்து 5 நம்பர் கணக்கு வச்சு சைஸ் வரையாக இறை கொடுக்குறாங்க. 45 கிராமுக்கு இந்த கோழி இங்கே வரும்னு சொன்னேன்ல, அப்போ வந்து சின்ன சைஸில் ஒரு இறை தருவாங்களாமா. அதுக்கப்புறமா நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3, நம்பர் 4, நம்பர் 5ன்னு சொல்லிட்டு கணக்கு வந்து ஏறிட்டே போகும். இப்போது இங்கே நீங்கள் பார்க்குறது வந்து நம்பர் 4. கோழி சைஸு பொறுத்து அந்த நம்பர் வந்து ஏறிட்டே இருக்கும். இப்போ வந்து 26 நாள் ஆகுது. அதனால் வந்து நம்பர் 4 தீவனத்தை வந்து இவங்க போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் என்னென்ன கலந்துருக்கும் அப்படின்னா மக்காச்சோளம், அப்புறம் வந்து இந்த கருவாட்டு தலை, அப்புறம் நவதானியங்கள் எல்லாமே மிக்ஸ் பண்ணி வந்து அவங்க கொடுத்துருவாங்க. இதை வந்து நம்ம ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி போடணும். அதுக்கப்புறம் தண்ணி வந்து இந்த இது ஃப்ளோட் சிஸ்டம் மாதிரி ஒரு இது வச்சுருக்காங்க. இது மட்டும் ஒரு நாளைக்கு 2 வாட்டி மாற்றணுமா. இது ஒரு நாளைக்கு 2 வாட்டி சுத்தம் பண்ணி இந்த தண்ணி மாற்றி வைக்கணும். இந்த தண்ணி ஒன்ஸ் எடுத்துட்டோன்னா இதுலேருந்து புதுசாக வந்து ரிலீஸ் ஆகுது. அதாவது இந்த தண்ணி வந்து அந்த கோழி குடிக்க ஆட்டோமேட்டிக்காக அதுலேருந்து ஃபில் ஆகிக்கிட்டே இருக்குது. இந்த கோழி எல்லாமே இந்த ஷீட்டுக்குள்ளே ஒரு டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணி தான் வந்து வளர்க்கணும். அந்த டெம்பரேச்சர் வந்து எப்படி செக் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மிஷின் வச்சுருக்காங்க. இது மூலியமாக தான் செக் பண்ணுறாங்க. இப்போ வந்து 86 ஃபாரன்ஹீட் வந்து இருக்குது. ஆக்சுவலாக வந்து 90 அதை தாண்டி போனால் தான் வந்து அதுக்கு பக்குவம்லாம் பார்க்கணும். அது கீழே இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து அந்த பக்குவம் பார்க்குறதுக்கு வந்து தேவையில்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன பண்ணுவாங்களாம் அப்படின்னா 90க்கு தாண்டி போகும்போது இங்கே இருக்கிற ஃபேனெல்லாம் போட்டு விட்ருவாங்களாம். அப்படி அதையும் தாண்டி வந்து ரொம்பவே வெயில் அதிகமாக இருக்குது அப்படின்னா இங்கே வந்து அந்த ஸ்ப்ரிங்கிள் மாதிரி வச்சுருக்காங்க, ஷவர் மாதிரி வச்சுருக்காங்க. அதாவது அங்கே எப்படி இந்த தண்ணி வந்து குடிக்கிற தண்ணி வந்து இந்த இடத்துல ஃபில் ஆகிக்கிட்டே இருக்கும் இந்த பைப் மூலிமா, அதே மாதிரி அது அந்த 1 HP மோட்டர் வச்சுருக்கிறாங்களாம். அது போட்டு விட்டால் சும்மா ஏசி மாதிரி சல்லுன்னு வந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருக்குமா. கோழியெல்லாம் நடுவில் வந்து நல்லா சூடை வந்து தணிச்சிட்டு திருப்பி ஓரமாக போய் உட்காந்துக்குமா. அதாவது இப்போ பாருங்கள், எல்லா கோழியுமே வந்து ஒன்று அந்த சைடு இருக்குது, இல்லை இந்த சைடு இருக்குது. நடுவில் வந்து எதுவும் இருக்க மாட்டேங்குது. அது வந்து அந்த ஓரத்தில் அந்த வெளிச்சத்துக்கு தான் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்குது, நடுவில் இருக்க மாட்டேங்குது. ரொம்ப வெயிலாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அவங்க அந்த ஏசி மாதிரி இந்த ஸ்ப்ரிங்கில் வந்து போட்டு விட்றாங்க, அந்த ஷவர் வந்து போட்டு விட்றாங்க. அந்த சூட்டை வந்து தணிச்சிட்டு மறுபடியும் வந்து ஓரமாக போய் அடுத்த கோழிக்கு வந்து வழிவிடுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆக்சுவலாக வந்து ஓனர்கிட்ட தான் வந்து இவ்வளோ நேரம் நான் பேசிகிட்டு இருந்தேன். ஒரு சின்ன தவறு பண்ணிட்டேன். மைக்கை வந்து ஆன் பண்ணாமல் நாங்கள் அவர்கிட்ட பேட்டி எடுத்துட்டதால் வந்து திருப்பி நான் பேச வேண்டியதாக போச்சு. அவர் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதால கிளம்பி போயிட்டார். அதனால தான் நானே எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். அவர் எனக்கு சொல்லி கொடுத்ததை வச்சு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். இந்த கோழியோட ஷெட்டை அமைக்கும்போது கீழே வந்து முழுக்க காங்கிரீட் போட்டு தான் அமைக்கிறாங்க. எதுக்கு அப்படின்னா அந்த தரை வந்து தண்ணி எதுவும் ஊறக்கூடாது, அந்த தண்ணி ஊறி இந்த கோழியை பாதிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி கான்கிரீட் தரை போட்டு அதுக்கு மேலே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தேங்காய் நாரை வந்து ரெப்புறாங்க. இந்த தேங்காய் நாரை வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து ரெப்புறாங்க. இதை கொஞ்சம் கிளச்சோம்னா கீழே வந்து நமக்கு அந்த காங்கிரீட்டு தான் இருக்குது. இந்த தேங்காய் நாரோட தன்மை அப்படின்னா வெயிலுக்கு குளிர்ச்சியாகவும் அதாவது மழை காலத்தில் கொஞ்சம் சூடாகவும் வச்சுருக்குமா. அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி தேங்காய் நாரை போட்டு இந்த இடத்த வந்து ரொப்புறாங்க. இந்த தேங்காய் நாரை வந்து ஒரு நாளைக்கு வந்து 2 முறை வந்து களைச்சி விடுறாங்க. எதுக்கு அப்படின்னா அந்த கோழிக்கு வந்து அப்போ தான் வந்து அந்த கழிவெல்லாம் விழுது இல்லையா, அந்த கழிவெல்லாம் வந்து இதுக்குள்ளேயே தான் இருக்கும். அந்த 40 நாள் இந்த கோழி இங்கே இருக்குது அப்படின்னா அந்த கழிவு எல்லாமே இதுக்குள்ளேயே தான் இருக்கும். அது வரைக்கும் வந்து இந்த தேங்காய் நாரை வந்து மாற்ற மாட்டாங்களாமா. என்னென்னா ஃபஸ்ட்டு நமக்கு ஒரு அந்த 45 கிராமில் வந்து கோழி வந்து பண்ணையில் இறங்குதுன்னு சொன்னேன்ல, அப்போது எல்லா தேங்காய் நாரையும் எடுத்து பிறக்கி வெளியே போட்டுட்டு
புதுசாக தேங்காய் நார் கொட்டுவாங்களாம். அந்த தேங்காய் நார் கொட்டுறதுக்கு முன்னாடி இன்னொரு வேலை பார்க்குறாங்க. கம்பெனிக்காரங்க வந்து ஆசிட் மாதிரி ஒரு ஸ்ப்ரே வந்து பண்ணுவாங்களாம், எல்லா கிருமியும் அழியணும் அப்படின்னு சொல்லிட்டு. 40 நாள் வளர்கிறதுக்குள்ளே நிறைய கிருமி இருக்கும்ல, அதுக்காக அந்த கம்பெனிக்காரங்க ஆசிட் ஸ்ப்ரே மாதிரி பண்ணி எல்லா கிருமியும் சாகடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து திருப்பி வந்து தேங்காய் நாரை புதுசாக போட்டு அப்புறமா தான் அந்த 45 கிராம் குஞ்சுகளை வந்து இதில் வந்து இறக்குறாங்க. இந்த கோழி பண்ணை எனக்கு பின்னாடி தான் அமைஞ்சிருக்குது. இது வந்து மொத்தம் வந்து 2500 சதுர அடியில் வந்து இந்த கோழி பண்ணையை வந்து அமைச்சிருக்கிறாங்க. இதுக்கு வந்து கவர்மெண்ட் கிட்டேருந்து எதுவும் சப்சிடி கிடைக்குமா, இல்லைனா அந்த சுகுணா சிக்கன் வந்து இந்த தீனி எல்லாமே இறக்குறாங்க, கோழி எல்லாமே இறக்குறாங்க, அவங்க வந்து நமக்கு எதுவும் சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு பார்த்தா வந்து எதுவுமே கிடையாதான். இந்த பண்ணையை அமைக்கிறதுக்கு வந்து முழுக்க வந்து நம்மளே தான் வந்து செலவு வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. இது வந்து 5 லட்சத்துலேயும் இந்த பண்ணையை வந்து அமைக்கலாம், 10 லட்சமும் வந்து செலவு பண்ணி இந்த பண்ணையை வந்து அமைக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ செலவு பண்ணி தரமாக வந்து பண்ணை அமைக்கிறோமோ அது வரைக்கும் அதோட லைஃப் டைம் இருக்கும் அப்படின்றது வந்து நமக்கு சொன்னாங்க. அதே மாதிரி இந்த சைட்லலாம் பார்த்திங்கன்னா ஒரு தார்பாய் மாதிரி போட்டு வச்சுருக்கிறாங்க. இது வந்து எப்படின்னா கொடி ஏற்றுற சிஸ்டம் மாதிரி அந்த பக்கம் வந்து அந்த கயிறை இழுத்தோம்னா இந்த தார்பாய் வந்து மேலே வந்துடுது. அது எதுக்கு அப்படின்னா ராத்திரி நேரத்தில் அவங்க அதை வந்து ஏற்றி விட்டுட்டு தான் போவாங்களாம். ஏன்னா அந்த மழைலாம் பெஞ்சுது ஒரு நேரம் அப்படின்னா சாரெல்லாம் உள்ளே அடிக்காமல் இருக்கும், ஓவர் வெயிலெலாம் அடிக்கும்போது அது மேலே படாமல் இருக்கும் அப்படின்றதுக்காக வந்து அதுக்காக வந்து இந்த தார்பாய் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இதை வந்து டெய்லி நைட்டு வந்து மூடி விட்டுட்டு போயிடுவோம் அப்படின்னு வந்து நமக்கு சொன்னாங்க. இப்படி ஒரு கோழி பண்ணையை வந்து அமைச்சு நம்ம வந்து வேலை பார்க்குறோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு 3 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம் வந்து நமக்கு வந்து வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி தீனி வைக்கணும், 2 முறை அந்த தண்ணியை வந்து சுத்தம் பண்ணி மாற்றி வைக்கணும், அதுக்கப்புறம் அந்த தரையெல்லாமே வந்து கிளச்சி விட்டுட்டே இருக்கணும். இதுக்கு வந்து எப்படியும் பார்த்தா 3 மணி நேரம் வரைக்கும் வந்து வேலை இருக்கும் அப்படின்னு வந்து நமக்கு சொன்னாங்க. இப்போதைக்கு இந்த பண்ணையை பார்த்தீங்கன்னா 2500 கோழி வரைக்கும் வச்சு வளர்த்துக்கிட்டு வராங்க. அதாவது அவங்க குடும்பத்தில் வந்து மொத்தம் 4 பேர், அவங்களே வந்து இந்த மெயின்டெனன்ஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மேலும் வந்து ஃப்யூச்சரில் வந்து இந்த மாதிரி ஷெட் இன்னும் 2 அமைக்கலாம் அப்படின்ற ஒரு திட்டம் வச்சுருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அப்படி வைக்கிற பட்சத்தில் வந்து வேலையாட்கள் வச்சு தான் வந்து வேலை செய்யணும். ஏன்னா வந்து இவங்க 4 பேர்னால 2500 சதுர அடியில் இருக்கிற இந்த பண்ணையை தான் வந்து மெயின்டைன் பண்ண முடியும். மேலும் வந்து பண்ணையை வந்து பெருசாக்கும் போது கண்டிப்பாக வந்து வேலையாட்கள் தேவைப்படும். இன்றைக்கி இந்த இடத்துக்கு வந்தது மூலயமா நான் வந்து நிறைய வந்து விவசாயி மாதிரி மாறி நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கிட்டேன். இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்களும் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு இருந்திருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஒரு 3 நாளாகவே நான் விவசாயி ரேஞ்சுக்கு தான் வந்து ஊரெல்லாமே சுற்றிக்கிட்டு இருக்கிறேன். சிட்டியில் இருக்க மாதிரி இல்லாமல் வில்லேஜுக்கு வந்தோடனே எந்த தண்ணியாக இருந்தாலும் இறங்கி குளிக்கிறது, எதாக இருந்தாலும் அப்படியே எடுத்து வந்து சாப்பிட்றது, ஒரு புளியம்பழத்தை பார்த்தாலும் புளியங்காயை பார்த்தாலும் உடனே எடுத்து பறித்து வந்து சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வில்லேஜ் லைஃப் வந்து நான் ரொம்ப பயங்கரமாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோவை பார்த்து நீங்களும் வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஆக்சுவலாக இந்த ஊருக்கு வந்து ட்ரிப் வந்து ஒரு 4 நாள் 5 நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கோட இந்த 4 நாள் 5 நாளில் வந்து நிறைய வீடியோ எடுத்திருக்கேன், நிறைய வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லா வீடியோவுமே நீங்கள் போய் பாருங்கள், எல்லா வீடியோவுமே நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபை கொடுங்க. நிறைய வீடியோஸ் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நான் தந்துக்கிட்டே இருக்கிறேன். மறக்காமல் அந்த பெல் பட்டனை அமைக்கிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடனாக வந்துடும். பாய்.